இப்போது இந்த ட்ரம்ஸ்டிக் சிக்கன் செய்ய 400 கிராம் சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் தயிர் 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1/2 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, டொமேட்டோ கெச்சப் 1 டேபிள் ஸ்பூன் அண்ட் ஃபைனலாக எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது மசாலா எல்லா சைடுமே நல்லா கோட் ஆகணும். இப்போ இதை 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் நாம நல்லா மேரினேட் பண்ணலாம். மேரினேட் பண்ண இந்த சிக்கனை இப்போ பேனில் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு ஒரு சைடும் 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப நேரம் குக் பண்ணிங்கன்னா சிக்கன் ஹார்ட் ஆகிடும். ஸோ சூப்பரான ட்ரம்ஸ்டிக் சிக்கன் ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபி. இந்த ட்ரம்ஸ்டிக் சிக்கனோட டீட்டெயில் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.